Assalamualaikum everyone, welcome back to another beautiful vlog. Hope you are doing good. எப்பவும் போல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னும் ஒரு புது லொக்கேஷனோட தான் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஒரு கேம்பிங் நைட் போகிற பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா உம்பா பீச். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து நாங்கள் இந்த உம்பா பீச்சுக்கு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து குக் பண்ணி சாப்பிட்டு கேம்பிங் நைட் எல்லாமே பண்ணி நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக அது இருந்தது. பட் ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா அதோட ரீல் ஒன்று போட்டிருந்தேன், அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஸோ அதனால் இதோட ஃபுல் வீடியோவையும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவும் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த உம்பா பீச் வந்து தெரியறதில்லை. ரீசன் என்னென்னா இது வந்து டோஹாலேருந்து கொஞ்சம் தூரமாகவே இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து போகிறதில்லை. பட் உண்மையிலேயே அவ்வளோ அழகான ஒரு பீச் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த உம்பா பீச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாம் ட்ரீ பீச் அப்படின்னு சொல்லியும் ஒரு பேர் இருக்குது. ஸோ இது ஒரு அழகான கோஸ்டல் டெஸ்டினேஷன் அப்படின்றதுனால நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், வர்த் விசிட்டாக தான் இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா டோகாலேருந்து 80 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ஒரு ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா இது கேம்பிங்குக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஸ்பாட் தான். இந்த பீச்சுக்கு வந்து கேம்பிங் போகலாம், ஸ்விம்மிங் அண்ட் சன் பாத்திங்காக போகலாம், இல்லை ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி என்வாயன்மெண்ட் அப்படின்றதுனால நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெதரிங்காக நீங்கள் இங்கே போயிட்டு நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா இந்த லொக்கேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ பெஸ்ட் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சம்மர் டைமில் போனீங்கன்னா அவ்வளோ ஹாட்டாக இருக்கும். ஏன்னா சம்மரில் வந்து டெம்பரேச்சர் எல்லாமே எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கிறதுனால இப்போ வின்டர் வேறு முடிய போகுது இல்லையா. ஸோ வின்டர் முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ இனி வரக்கூடிய ரமதான் சீசன் வேறு. ஸோ எப்படியுமே நம்ம வெளியிலலாம் போக முடியாது இல்லையா. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ மேபி இந்த வின்டர் இல்லைனா நெக்ஸ்ட் வின்டருக்கு கூட நீங்கள் இந்த பீச் வந்து இது வரைக்கும் போகலைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சிலவே கத்தாரில் எல்லா பீச்சுமே அழகாக தான் இருக்கும். ஸோ இந்த உம்பா பீச்சும் அப்படி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் ஃபேக்ட்ரி ஒன்றும் இருக்குது. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பீச் வந்து அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த அட்மாஸ்பியர் சன்ரைஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நாங்கள் நைட் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கேவே கேம்ப் அடித்து பீச் சைட்லேயே எல்லாமே வந்து செட் பண்ணிவிட்டு நைட் ஃபுல்லாகவே வந்து ஃப்ரெண்ட்ஸோட நிறைய குவாலிட்டியான டைம் ஒன்று ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ நாளைக்கு காலையில் வந்து எழும்பி தான் குக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து போகும்போதே குக் பண்ணுறதுக்கு தேவையான எசென்ஷியல்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டும் போயிருந்தோம். மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூலாக இருந்தது. ஸோ இந்த வின்டர் சீசன் போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஜாக்கெட்டோட தான் போகணும், நீங்கள் அந்தளவுக்கு கூலாக இருந்தது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சன்ரைஸ் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. சன்ரைஸ் பார்க்கணும் அப்படின்னா எப்போவுமே நம்ம வந்து பீச் சைட் போவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி சன்ரைஸ் பிடிச்சவங்களுக்கு, சன்ரைஸ் லவர்ஸுக்கு கண்டிப்பாக இந்த ஸ்பாட் ரொம்பவே பிடிக்கும். இடங்களில் நமக்கு சில அன்எக்ஸ்பெக்டடான மூமெண்ட்ஸ் எல்லாமே பார்க்க கிடைக்கும் இல்லையா. ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி ஒரு சம்பவம் காலையில் நடந்தது. ஏர்லி மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா பிஜன் காம்படிஷன் ஒன்று நடந்தது. ஸோ அதோட வீடியோஸும் நான் இதில் சேர்த்துருக்கேன். இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. பிஜன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேஜில் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு பெட்சும் அதை ஓப்பன் பண்ணி விட்டது, அந்த கேஜை திறந்து விட்டதுன்னா எல்லா பிஜனுமே பறந்து போயிடும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பறந்து போனதுக்கப்புறமா எந்த பிஜன் வந்து ஃபர்ஸ்ட்டாக போய் அந்த அவங்களோட பிளேஸை சேர்த்து அதுதான் வந்து வின்னர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது பார்க்குறதுக்கே ரொம்ப புதுசாக இருந்தது. பட் எல்லாமே வந்து ரிட்டர்ன் ஆகி போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எல்லாமே பழக்கப்பட்டது தான் இந்த மாதிரி காம்படிஷன் ரேஸ் எல்லாத்துக்குமே. ஷலான்னு சொல்லிட்டு சன்ரைஸ் அவ்வளோ அழகாக இருந்தது. வானம் எல்லாமே அவ்வளோ செக்கச்சுவேந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. லைக் நம்ம ஒரு டவுன்லோட் பண்ண ஒரு பிக்சர் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது நேரில் பார்க்கும்போது. பட் முடிஞ்ச அளவுக்கு அது வீடியோ வழியாக உங்களுக்கு விஷுவலாக காட்டுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறேன். பட் அந்தளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னே தெரியல.
ஸோ காலையில் விடிஞ்சாச்சு, சன்ரைஸ் பார்த்தாச்சு, காலையிலேயே அழகான ஒரு பிஜன் ரைஸும் பார்த்தாச்சு. மனசுக்கு நிறைவான ஒரு காலை பொழுதோடு இந்த நாள் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. என்னோட ஊரில் தயிர் வடை அப்படின்னு சொல்லுவோம், ரொம்ப ஃபேமஸான ஒன்று தான். இங்கே வந்ததுக்கப்புறமா இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் தயிர் வடை சாப்பிட்றேன். உங்களோட ஊரில் இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க, நீங்கள் இது வந்து சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ இது சாப்பிடும்போது எனக்கு ஊர் நினைவு தான் வந்துச்சு. ஏன்னா ஊரில் எல்லாமே ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இது எல்லாமே எனக்கு ஊரில் இருக்க போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டக்கடை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வயல் எல்லாமே இருக்கும், குட்டி குட்டி கடை எல்லாமே. அந்த கடையில் போயிட்டு இந்த மாதிரி தயிர் வடை அப்புறம் பிளேன் டீ எல்லாமே வாங்கி குடிக்கிறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் ஒரு ஈவினிங் டைமில் இல்லைன்னா ஒரு மழை வர டைமில் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ்வலாகவே வந்து ஹஸ்பண்ட் வெக்கேஷன் வந்தாங்கன்னா அந்த மாதிரி தேடி தேடி போவோம். அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆல்ரெடி நம்மளோட முன்ன ஸ்டார்டிங் பீரியட் எல்லாமே நம்ம போட்ட விலாகில் கண்டிப்பாக இப்படி ஒரு விலாக் நான் போட்டிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதான் புதுசாக நம்ம டிஷ்ஷஸ் எல்லாமே ட்ரை பண்ணினாலுமே இந்த பழைய ஸ்டைல் சாப்பாடெல்லாம் இன்னும் அது அற்புதமாக தான் இருக்குது இல்லையா. நினைக்கும் போதே வந்து உண்மையிலேயே வாய் ஊறுது. ஸோ அந்த வட்டக்கடையில் போயிட்டு ஒரு வெட்டு கேக்கு இல்லைன்னா பிளேன் டீ இந்த மாதிரி தயிர் வடை பாலப்பம் காலையில் சுட சுட பசும்பால் இதெல்லாமே வாங்கி அந்த பரனில் உட்காந்து குடிக்கும் போது இருக்கிற சுகம் இருக்குது, அது உண்மையிலேயே எதுக்குமே ஈடாகாது. இப்படி ஒவ்வொருத்தருக்குமே வந்து உங்கவுங்க ஊரில் வந்து ஒவ்வொரு ஃபுட்டுகள் வந்து ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஃபாரின் போனதுக்கு அப்புறமா அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. அப்போ சின்னதாக தெரிஞ்ச விஷயங்கள்லாம் இப்போ பெருசாக அது உங்களுக்கு தோணும் இல்லையா. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் குக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸுமே நாங்கள் கொண்டு வந்திருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ நாங்கள் வந்து பீச் சைடில் தான் கேம்பிங் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாம் ட்ரீஸ் எல்லாமே இருக்குது. அதான் வின்டர் சீசனாக இருந்தாலுமே எப்படியுமே பகல் டைமுக்கு கொஞ்சம் வெயிலாக தான் இருக்கும். ஸோ இந்த லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சுற்றி வர மரங்கள் இருக்கிறதுனால நம்ம மரத்துக்கு நடுவில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ வெயில் வந்தாலுமே அந்த வெயில் நம்மளுக்கு வராது. ஸோ அதனாலவே இந்த இடம் குக் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லொக்கேஷன் நாங்கள் வந்து செட் பண்ணோம் குக் பண்ணுறதுக்காக. ஸோ காற்றா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு எல்லாமே செட் பண்ணியிருந்தோம் அடுப்புக்கு. காலையில் எழுமினதுமே எல்லாருக்குமே நல்ல பசி. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டையும் அதோடய செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீமாகவே பிரிச்சுக்கொண்டோம். ஸோ ஒருத்தருக்கும் ஒரு வேலையை கொடுத்துட்டோம். அப்போ தான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃப்ரைடே வேறு. ஸோ நாங்கள் போயிருந்த ஒரு ஃப்ரைடே தான். ஸோ ஜும்மாக்கும் போகணும் இல்லையா ஜென்ஸ் எல்லாருமே. ஸோ அதுக்கு முன்னாடி எல்லா வேலையுமே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷேர் பண்ணி தான் வேலை பண்ணோம். எப்பயுமே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு போனோம் அப்படின்னா ரொம்ப ஃபன்னாக இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் எல்லாமே நாங்கள் நல்லாவே ஷேர் பண்ணிக்கொள்ளும். ஸோ அதனால் ஒருத்தருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டம் இருக்காது. எல்லாருமே வந்து சேர்ந்து அழகாக ஜாலியாகவே எல்லா வேலையுமே பார்த்து கொண்டிருந்தோம். யூஸ்வலாக வெளியில் போனோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அவுட் சைடில் குக் பண்ணுறதா இருந்தால் பெரிய மெனு எல்லாமே இருக்காது. ஏன்னா வெளியில் போயிட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகணும். அண்ட் ஆல்சோ டைம் மேனேஜ்மெண்ட் எல்லாத்தையும் யோசிச்சுட்டு சிம்பிளாக ஏதாச்சும் தான் பண்ணுவோம். ஒன்று பிரியாணி தம் இல்லைனா அதுக்கு ஒரு சலாடு அதுக்கப்புறம் இல்லைனா ஒரு கறி அப்படி அந்த மாதிரி தான் பண்ணுவோம். பட் இன்றைக்கி மெனு கொஞ்சம் பெருசாக இருந்தது. அதுக்கான ரீசன் என்னென்னா இன்றைக்கி எங்களோட மெயின் ஷெஃப் தான். ஸோ ரிஸ்னாதா தான் இன்றைக்கி குக்கிங்குக்குரிய மெயின் ஷெஃப். அவங்க வந்து கத்தாரில் ரொம்ப ஃபேமஸாக அவ்வளோ அழகாக டேஸ்டியாக சமைப்பாங்க. ஆர்டர்ஸ் எல்லாமே செய்வாங்க. கத்தாரில் லங்கா ரசாய் அப்படின்னா தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. பெருநாள் அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட ஆர்டர் எடுக்கிறதே அவ்வளோ கஷ்டம். ஏன்னா அவ்வளோ ஃபேமஸான அவ்வளோ டேஸ்டியாக சமைக்கக்கூடிய ஒரு செஃப் தான். ஸோ செஃப்பே நம்ம கூட இருக்கும்போது நம்ம மெனுவை பற்றிலாம் யோசிக்க தேவையில்லை இல்லையா. ஸோ அதனால் அவங்களே வந்து இன்றைக்கி எல்லாமே குக் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே சாப்பாடும் வேறு லெவலில் இருந்தது. இப்படிலாம் வெளியில் போனோம் அப்படின்னா சாப்பாடை பற்றி யோசிக்கும் போது எது கொடுத்தாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஷேர் பண்ணி சாப்பிடும்போது அந்த மாதிரி தான் காலையில் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்விச்சஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஷவர்மா எல்லாமே பண்ணியிருந்தோம். அண்ட் ஆல்சோ குபூஸ் எல்லாமே சூடு பண்ணிவிட்டு அதில் எல்லாமே வந்து கீமாலாம் செட் பண்ணி சாப்பிட்ருந்தோம். எல்லாமே ரொம்ப நம்ம எவ்வளோ தான் பயணங்கள் போயிருந்தாலுமே சில பயணங்கள் வந்து நம்மளோட மனசில் எப்போவுமே இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இந்த பயணம் வந்து எப்போவுமே இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வைபாகவே இருந்தது. எனக்கு எப்போவுமே நம்மளை சுற்றி நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போதும் இல்லை நல்ல நல்ல பயணங்கள் நம்ம போகும்போதும் சில அழகான நினைவுகளை அது கொடுக்கும் இல்லையா. அந்த மாதிரி ஒரு அழகான நினைவு தான் இது. ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும் சமைக்கிறதுக்கு. அந்த மாதிரி பேர்வலை அப்படின்னாலே அவங்க வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி அங்கே நிறையவே இருக்கும். அண்ட் ஆல்சோ அவங்களோட சமையலும் அவ்வளோ அற்புதமாக இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபியோட நல்ல ஒரு சாப்பாடு போட்டிருந்தாங்க. இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே சூட்டபிள் தான். பட் என்னென்னா ஒரே ஒரு பிரச்சனை, பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வோக்கல் ஸ்டேஷனோ இல்லை வந்து ஏதாச்சும் நம்ம திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்னா ஏதாச்சும் பக்கால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஈவன் வந்து மஸ்ஜிதும் இல்லை. கொஞ்சம் தூரம் போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் தூரம் போயிட்டுங்க அப்படின்னா நான் நினைக்கிற ஒரு 1 to 2 kilometers நம்ம கொஞ்சம் முன்னுக்கு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அங்கேயே வந்து பக்கத்துலேயே பள்ளியும் இருக்குது, வோக்கல் ஸ்டேஷனும் இருக்குது. ஸோ நம்ம வந்து பக்கத்தில் வாஷ் ரூம் அந்த மாதிரி சர்வீசஸ் எதுவும் இல்லாதனால லேடிஸ்க்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம வாஷ் ரூம் போகணுன்னா அங்கேயே தான்
தான் போகணும். மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது இது மட்டும் தான் சொல்ல முடியும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து இந்த பிளேஸ் எல்லாத்துக்குமே சூட்டபிளான ஒரு பிளேஸ் தான். பட் அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா பீச்சுமே நம்ம கத்தாருக்கு போனோம் அப்படின்னா குளிக்கிறதுக்காக தான் போவோம் இல்லையா. பட் இந்த பீச் பொறுத்த வரைக்குமே குளிக்கிறதுக்கு அவ்வளோ சூட்டபிள் இல்லை. நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி கேம்பிங் போகிறதுக்கோ இல்லை வந்து ஒரு கெதர் ஆகிறதுக்கோ சமைச்சு சாப்பிட்றதுக்கோ நல்ல ஒரு பிளேஸ் தான். ஏன்னா இங்கே தண்ணியும் வந்து குறைவாக தான் இருக்கும். அண்ட் ஆல்சோ மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி இருக்கும். பட் டைம் போக போக வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட மட்டமும் குறைஞ்சிரும். அண்ட் ஆல்சோ கடல் வந்து கொஞ்சம் பின்க போகிற மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் குளிக்கிறதுக்கு எதிர்பார்த்து வராதிங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை போனீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். போயிருந்தவங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து சமைக்கிறதுக்கு போகிறீங்கன்னா ஈவன் வாட்டர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு தேவையான எசென்ஷியல்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டே தான் போகணும். ஸோ ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லலாம் உம்பா பீச்சில். ஸோ நல்ல ஒரு கேம்பிங், ஒரு போன் ஃபயர் போட்டு நைட் எல்லாமே நல்லா கதை பேசிட்டு விடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு மூமெண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த ரேஸும் வந்து பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் நல்ல ஒரு சமையல் ஜும்மா தொழுதுட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேம்ஸ் எல்லாமே ப்ளே பண்ணேன். ஸோ உம்பா பீச் போனீங்கன்னா அழகான ஒரு டே உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான இருக்கும். அதே நேரம் ஒரு யூனிக்கான பாம் ட்ரீயோடு இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு அழகான அட்மாஸ்பியர் தான் அது. நான் சொன்ன மாதிரி தான். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா பீச்சும் சொன்ன மாதிரி ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக நிறைய அழகழகான சீ செல்ஸ் எல்லாமே இருக்கும். ஒவ்வொரு சைஸில், பேட்டர்னில், கலர்ஸ்லன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். அண்ட் நீங்கள் வந்து இந்த உம்பா பீச் போகிறீங்கன்னா உங்களுக்கு 2 வே இருக்குது நீங்கள் போகணும் அப்படின்னா. ஒன்று வந்து துக்கான் ஹைவேலையும் போகலாம், இல்லைனா சல்வா ரோட்லேயும் போகலாம். பட் நீங்கள் வந்து ஒரு ஈவினிங்கில் இல்லைனா ஒரு ஓவர் நைட் கேம்பிங்காக போகிறீங்கன்னா வி சஜஸ்ட் யூ டு டேக் தி துக்கான் ஹைவே. பிகாஸ் துக்கானில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே இருக்கிறதுனால கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்து நீங்கள் ஒரு மார்னிங் தான் போகிறீங்க அப்படின்னா சல்வா ரோடு உங்களுக்கு ஓகேயாக இருக்கும். இல்லை மணக்க ஒரு இஞ்சி பிளேண்டியோட இன்றைக்கி எங்களோட சமையலும் நல்லாவே முடிஞ்சது. நல்ல டேஸ்டியாகவும் இருந்தது. எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிடும்போது யூஸ்வலாக சாப்பிட்றத விட இன்னும் நிறையவே சாப்பிட்லாம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு ஊர் நினைவுகளோடு எல்லாருமே பேசிட்டு நல்லாவே ஒரு குவாலிட்டியான டைம் ஸ்பெண்ட் பண்ணினோம். ஸோ இதுதான் இன்றைக்கி எங்களோட உம்பா பீச்சோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்களோட இந்த உம்பா பீச்சுக்கு போன மெமரிஸை ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை இது வரைக்கும் நீங்கள் போகலாம் அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இல்லைனா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கேங்குக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த கேதரிங்குக்கு இங்கே வந்து கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ இன்றைக்கு மெனு கீ ரைஸ், சிக்கன் கறி, சிக்கன் டெவல், மேங்கோ கறி, டால் கறி, கலியா. நம்மளோட வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் லாஸ்ட் வ்ளாக்லையும் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதே டீட்டெயில் தான் குக்கிங் கிளாஸ் பற்றினது. வரக்கூடிய ரமதானுக்கு வித்தியாசமாக குக் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு 100 ரெசிபியோடு தரக்கூடிய மாதிரியான ஒரு ஆன்லைன் கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸை நான் அந்த வ்ளாகில் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அதோட நெக்ஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அப்கமிங் 25th திரும்பவுமே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த பேட்சை மிஸ் பண்ணவங்க கண்டிப்பாக அடுத்த பேட்சில் நீங்கள் சேர்ந்துட்டு நல்ல விதவிதமாக சமைச்சு உங்களோட ஃபேமிலியை வந்து அசத்துங்க. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பாக இருக்கும். அப்படின்றதுனால தான் கண்டினியூவாக நம்மளோட வ்ளாகில் இது பற்றி ஷேர் பண்ணிட்டும் இருக்கிறோம். ஏன்னா நிறைய வந்து ஹோம் மேக்கர்ஸ் இருப்பீங்க இல்லையா, எப்போவும் ஒரே மாதிரி செஞ்சு அழுத்து போனவங்களுக்கு, அதுவும் குறைஞ்ச ஒரு சார்ஜஸில், அதுவும் இந்த மாதிரி ஒரு 100 ரெசிபீஸ் எல்லாமே ரொம்ப வர்த்தான. இது வரைக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக எத்தனையோ பேட்ச் ரன் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தரால் இந்த ரெசிபீஸ் எல்லாமே நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்றது உண்மையிலேயே உங்களுக்கு அது நல்ல ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. வரக்கூடிய ரமதானுக்கு டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸால் உங்களோட இஃப்தாரையும் உங்களோட சுகரையும் வந்து அழகுபடுத்துங்க. ஸோ இன்னும் ஒரு அழகான விளாகில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறேன். அன்டில் தென் பை பை ஃப்ரம் சாரா. இந்த குக்கிங் கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் ஆல்சோ அவங்களோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் அதில் கொடுத்துருக்கேன். விரும்பினவங்க நீங்கள் அந்த குரூப்பில் வந்து ஜாயின் ஆகிக்கலாம்.